ஹலோ வணக்கம் நண்பா, இது உங்கள் லோகநாதன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு இண்டிகேட்டர் பார்க்கிங் லைட் வந்து மேக் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கட் அவுட் சின்ன ஒரு கிட் மாதிரி ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஹாரன் மாட்டியிருப்போம், ஒரு மெலோடி மேக்கரெல்லாம் வச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஹாரன் மாட்டினதெல்லாம் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த மெலோடி மேக்கரவே வச்சு இண்டிகேட்டர் ஃப்ளாஷராகவும் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணியிருக்கு. ஸோ அதை பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போதைக்கு டெமோ மாதிரி வந்து நம்ம வந்து கனெக்ஷன் பண்ணி டெஸ்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டெஸ்டிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ அது வந்து எப்படின்னு ஒரு கிளான்ஸ் காட்டுற பாருங்கள். ஸோ வந்து இது வந்து 12 வோல்ட்டு 5 பின் ரிலே. இந்த ரெண்டும் வந்து ஒரு ரிலே வந்து எடுத்து அதில் நம்ம பேஸ்ட் பண்ணியிருக்கோம். 2 ரிலே வந்து ஹாரனையும் இண்டிகேட்டரையும் வந்து தனித்தனியாக வந்து பிரிச்சிருக்கோம் அந்த 2 ரிலேயில். ஸோ ரிலே ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா நார்மலி ஓப்பன் வந்து எங்கேஜ் ஆயிரும். மாறி மாறி இந்த பேட்டர்னுக்கு தகுந்த மாதிரி எரியுது. ஸோ இது வந்து நம்ம வந்து ஸ்லோ பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இது வந்து 12 வோல்ட்டு 5 பின் ரிலே. இந்த ரெண்டும் இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இது வந்து 2 விதமாக வந்து நம்மளுக்கு ஃபங்க்ஷன் ஆகும். இந்த ரிலே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி தான் ஃபங்க்ஷன் ஆகும். அது வந்து நம்ம எதில் எடுத்துருக்கோம் அப்படின்னா பழைய கட் அவுட் இருந்துச்சு. கட் அவுட் மீன்ஸ் நம்ம மெலோடி மேக்கர் இருக்கு இல்லையா, ஆர்என் மெலோடி மேக்கர், அதில் இந்த மாதிரி 2 ரிலே கொடுத்துருப்பாங்க. இதுலேருந்து ஒரு ரிலே வந்து எடுத்து அதில் நம்ம பேஸ்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நாம் வந்து ஒயரிங் பண்ணுறேன். ஒயரிங் அப்படியே வந்து ஒயரிங் பண்ணுறேன். ஸோ நம்ம சர்க்யூட் டயக்ராம் உங்களுக்கு போட்டோம்னா தான் அது உங்களுக்கு புரியும். நம்ம சொல்லிட்டு பண்ணால், ஏன்னா இது வந்து பிசிபியில் பேஸ்ட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு அந்த பின் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறது தெரியாது. அதுக்காக தான். ஸோ அவ்வளோதான், நம்ம கிட்ட வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா பைக்கில் கொண்டு போய் மாட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணுவோம். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரனுக்கு வந்து மெலோடி மேக்கர் மாட்டி வச்சுருக்கோம். ஸோ அந்த மெலோடி மேக்கரை வந்து டேப்பெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்குவோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிற கிட்டோட ஒயரிங் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே வந்து நான் வந்து கனெக்ட் பண்ணிடுறேன் இந்த மெலோடி மேக்கர் கூட. என்னால் வந்து கவரேஜ் பண்ண முடியல, அதனால தான் வந்து எடுக்க முடியல. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 2 ஒயர் வந்து காமனாக இருக்கும் இண்டிகேட்டரில். அந்த ஒயரை விட்டுட்டு தனித்தனியாக ஒரு ஒயர் இருக்கும். ஸோ அதில் வந்து 2 ஒயரை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிக்கிறோம். அதான் வந்து எங்கே இருந்து அப்படி வருதுன்னா நம்ம ரிலேலேருந்து வரக்கூடிய ஒயர் இது. ஸோ இதை வந்து நம்ம வந்து 2 இண்டிகேட்டருக்கு தனித்தனியாக வர்ற ஒயரில் வந்து இன்சர்ட் பண்ணிக்குவோம். ஜஸ்ட் இன்சர்ட் பண்ணிவிட்டு காமனாக வர்ற ஒயரை வந்து அது அப்படியே இருக்கட்டும். 2 இண்டிகேட்டருக்குமே வந்து காமனாக வந்து ஒரு ஒயர் இருக்கும். ஸோ அது எந்த டிஸ்டர்பும் பண்ணாதீங்க. அவ்வளோதான், நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக கிட்டு ஒயரிங் முடிச்சாச்சு. அண்டு வந்து ஆர்னுக்கு லைன் கொடுத்தாச்சு. கனெக்ஷன் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு ஆக்சுவலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஆர்என் மெலோடி மேக்கரு. இது வந்து நம்ம உள்ளே வச்சுருந்தோம். இதுவே வந்து சேம் இதை வந்து நம்ம இண்டிகேட்டர் ஃப்ளாஷராகவும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணியிருக்கு. அதுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு சுவிட்ச் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சுவிட்ச் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே ரிலேக்கு போகும். இங்கே ரிலே என்ன பண்ணும் அப்படின்னா இங்கே 2 ரிலே இருக்கும். ஸோ இந்த 2 ரிலே வந்து ஹாரனையும் இண்டிகேட்டரையும் வந்து தனித்தனியாக வந்து பிரிச்சிருக்கோம் அந்த 2 ரிலேயில். இந்த ரிலேவோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா நம்ம இந்த சுவிட்ச் ஆன் பண்ணும்போது இந்த ரிலே ஆன் ஆகும். இந்த ரிலே ஆன் ஆச்சுன்னா இந்த 2 ரிலே ஆன் ஆகும். இந்த 2 ரிலே ஆன் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து இண்டிகேட்டர் மட்டும் ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த ரிலே வந்து ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த 2 ரிலே ஆஃப் ஆகும்போது நம்மளுக்கு வந்து ரிலே ஃபங்க்ஷன் வந்து நம்ம தனியாக ஒரு வீடியோலேயே போட்டிருக்கோம். அது என்ன அப்படின்னா நார்மலி ஓப்பன் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ ரிலே ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா நார்மலி ஓப்பன் வந்து எங்கேஜ் ஆயிரும். ஸோ அப்படி எங்கேஜ் ஆகும்போது நம்மளுக்கு வந்து ஹாரன் 2 ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். நார்மலாக ஹாரன் அழுத்தணும் அப்படின்னா ஆர்என் 2 ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ நம்மளுக்கு பார்க்கிங் லைட் வேணும் அப்படின்னா இந்த லைட்டை ஆன் பண்ணால் போதும், நம்மளுக்கு வந்து பார்க்கிங் லைட் வந்து ஒர்க் ஆகும். ஆனால் வந்து அட் த சேம் டைமில் ஹாரன் வந்து அடிக்க முடியாது. ஸோ ஃப்யூச்சரில் வந்து நம்ம ஹாரனையும் அடிக்கிற மாதிரியும் ப்ளஸ் வந்து பார்க்கிங் இண்டிகேட்டரும் பண்ணுற மாதிரியும் வந்து ஒரு சில நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நான் டைரெக்டாக எடுத்து கொடுத்துருக்கேன்.
பேட்டரி லைனில். ஸோ நம்ம கீ லைன்லேருந்து ஒயரிங் பண்ணும்போது கீ லைன்லேருந்து பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா காமன் லைன் கொடுத்துருக்கோம். அதாவது வந்து இப்போ 2 ரிலேயில் வந்து காமனாக ஒரு லைன் வரும், 2 பின் வரும். அந்த 2 பின்னை எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து இந்த மெலோடி மேக்கரோட லெஃப்ட் ரைட்டில் வந்து அதாவது வந்து டோன் லோ டோன் ஹை டோன் இருக்குல்ல, அதில் வந்து தனித்தனியாக கொடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து ஆன் பண்ணோம்னாவே வந்து பார்த்தோம்னா ரிலே வந்து ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ 2 ரிலே ஆன் ஆச்சு, இந்த 2 ரிலே ஆன் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து மெலோடி மேக்கர் வந்து ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ பாருங்கள், ஆன் பண்ணிட்டோம், சவுண்டு கேட்குதா, பட்டு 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 பட்டுன்னு சவுண்டு கேட்குது. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம அப்படியே வந்து இண்டிகேட்டர் செக் பண்ணுவோம். ஸோ அப்படியே வந்து ரெண்டுமே புளிச்சுன்னு எரியுது. ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் செக் பண்ணுவோம். ஸோ ஃப்ரண்ட்லேயுமே வந்து ரெண்டுமே புளிச்சுன்னு எரியுது. ஸோ இப்போ நம்ம வந்து மெலோடி மேக்கரில் பேட்டர்ன் மாற்றுவோம். ஸோ ஒரே மாதிரி ரெண்டுமே வந்து புளிச்சுன்னு எரியுது. மெலோடி மேக்கரில் வந்து நம்ம பேட்டர்ன் மாற்றுவோம். இது ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கோம். ஸோ இப்போ போய் பார்ப்போம். ஸோ மாறி இந்த பேட்டர்னுக்கு தகுந்த மாதிரி எரியுது. ஸோ இப்போ போய் நம்ம போய் ஸ்லோ பண்ணுவோம். மெலோடி மேக்கர்லேயே வந்து ஸ்லோவாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து ஸ்லோ பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ வந்து செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இதுலேயுமே வந்து ஸ்லோ பண்ணிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ வந்து நாம் வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணுவோம். ஸோ இது ஒரு பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்படி எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்லேயே அதே மாதிரி தான் நம்மளுக்கு ஸ்லோவில் வந்து இண்டிகேட்டர் ஃப்ளாஷர் வந்து நல்லாயிருக்கும் நைட்டு பார்க்குறதுக்கு. ஆனால் ஹார்னுக்கு வந்து நம்மளுக்கு ஃபாஸ்ட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து ஃபாஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து ஃபாஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படியே பிடிச்சுன்னு நம்மளுக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஹாரன் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆகாது. இதில் வந்து ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஹாரன் வந்து ஃபங்க்ஷன் ஆகாது. இன்கேஸ் நம்ம வந்து இப்போ வந்து ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போ ஹார்ன் அடிக்கிற பாருங்கள், கீ போட்டிருக்கேன், ஹார்ன் அடிக்க ஃபங்க்ஷன் ஆகலை. இதை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் ஹார்ன் அடிக்கிறேன், ஃபங்க்ஷன் ஆகுது. பேட்டரி பவர் கம்மியாக இருக்குது ஹார்னுக்கு பக்கத்தில். ஸோ அது மாதிரி வந்து ஃபங்க்ஷன் ஆகும். இதே வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயும் வந்து வண்டி ரன்னிங்கில் போகும்போதும் பண்ணிக்கலாமா அப்படின்னா ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஆனில் போகும்போது நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி வந்து பிளிங்க் ஆகிற மாதிரியும் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இப்படி போகும்போது நம்மளுக்கு வந்து ஹாரன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபங்க்ஷன் ஆகிறதில்ல. ஸோ நம்ம ஐடியில் ஒரு இடத்துல பார்க்கிங்கில் நிறுத்துகிறோம் அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிட்டு வந்து நம்மளே ஃபுல்லாக வந்து மேக் பண்ணிச்சு. சும்மா இது வந்து ஒரு டெஸ்டிங் பர்பஸ்க்காக நான் வந்து ஜஸ்ட் ஒரு இது மட்டும் பண்ணி பார்த்துருக்கேன். இந்த ப்ராஜெக்ட் எதுக்காக பண்ணிச்சு அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இண்டிகேட்டருக்கு தனியாக வந்து ஃப்ளாஷர் யூஸ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்னுக்கு மெலோடி மேக்கர்னு தனியாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதை ஓவர் கம் பண்ணணும். ஸோ காஸ்ட் வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இண்டிகேட்டருக்கு வந்து ஃப்ளாஷரோட காஸ்ட்டும் வந்து அதிகம் தான். அது இல்லாமல் வந்து ஆர்னுக்கு தனியாக காஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு காஸ்டிங் தான் அதிகமாகும். சரி, ஓகே, இது ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கிட் ஒன்று வந்து நம்ம ஓன் ஐடியாவிலே வந்து ரெடி பண்ணிச்சு. ஸோ இது வந்து ஃபுல்லாக ஒர்க் ஆகுது. எனக்கு ஹாப்பி தான். ஒரு டெஸ்டிங் பண்ணி பார்க்கலாம் ஒர்க் ஆகுமா அப்படின்னு சொல்லி தான் வந்து இது பண்ணிச்சு. ஸோ டெஸ்ட்டு ஒர்க் ஆகுது, சூப்பர். ப்ராப்பராக ரெடி பண்ணி இந்த ஒயரிங்கெல்லாம் நீட்டாக பண்ணி அதுக்கப்புறம் நம்ம பைக்கில் வந்து மாட்ட போகிறோம். ஸோ மாட்டும்போது ஒரு வீடியோ போடுறேன். 100 ருப்பீஸ்க்குள்ளே தான் வரும். ப்ளஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு வந்து மெலோடி மேக்கர் தெரியும், 200லேருந்து 250க்குள்ளே வரும். அவ்வளோதான் இதோட காஸ்ட்டே. ஸோ நம்ம இண்டிகேட்டர் ஃப்ளாஷராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அட் த சேம் டைம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஹாரனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் ஃப்யூச்சரில் வந்து எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, ரன்னிங்கில் வந்து ஃப்ளாஷரும் யூஸ் ஆகணும், அட் த சேம் டைம் நம்மளுக்கு ஹாரனும் அடிக்கணும். ஸோ அதுக்கான ஏதோ ஒன்று பிளான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதையும் வந்து ஃப்யூச்சரில் வந்து ஆட் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ஸோ இப்போதைக்கு நான் வந்து இதை வந்து பில்ட் பண்ணிவிட்டு ஒரு நெக்ஸ்ட் வீக் இல்லைன்னா நெக்ஸ்ட்டு 2 வீக்கில் வந்து நான் வந்து அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன்.